பேக் பெயின் பேஷண்ட் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த எல்எஸ் பெல்ட்னு ஒன்று போடுவாங்க. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் அந்த எல்எஸ் பெல்ட் எவ்வளவு நாள் போடணும்? கண்டிப்பா போடணுமா? நம்ம பாடியிலேயே ஒரு நேச்சுரல் எல்எஸ் பெல்ட் இருக்கு, அது தெரியுங்களா? ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவு இது. ஸோ யாரெல்லாம் எல்எஸ் பெல்ட் போடுறாங்களோ, உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் இப்போ யூஸ் பண்றாங்களோ, இல்லை உங்க பேரண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யூஸ் பண்றாங்களோ, இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்எஸ் பெல்ட் எப்போ போடணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேக் பெயின் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது அவங்களுக்கு எல்எஸ் பெல்ட் வந்து கண்டிப்பா தேவை இருக்கும். அது ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த இன்ஜுரியை வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு, ஃபர்தரா டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்கு. இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கிளினிக்கு வராங்க, வீட்டுல இருந்து கிளினிக்கு ஏதோ ஒரு டிரான்ஸ்போர்டேஷன்ல வராங்க, பைக்கோ ஆட்டோவோ கார்லயோ வரும்போது அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த எல்எஸ் பெல்ட். அந்த எல்எஸ் பெல்ட் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ண போறது கிடையாது. அந்த எல்எஸ் பெல்ட் வந்து சேஃப் தான் பண்ணும். அதை ஃபர்தரா டேமேஜ் ஆகாம பாத்துக்கிறது தான் அதோட பிரைமரி வேலை. ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகி அந்த வலி குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணி ரீஹாபிலிட்டேஷன் ஃபேஸ்க்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பா நீங்க இந்த எல்எஸ் பெல்ட்டை ரிமூவ் பண்ணிடணும். நீங்க எல்எஸ் பெல்ட்டை ரிமூவ் பண்ணல அப்படின்னா, இதுவே வந்து உங்களோட மசிலை வீக்கன் ஆக்கி அது இன்ஃபேக்ட் வந்து உங்களுக்கு பெயினை கொடுக்கும். தட் இஸ் கால்ட் அஸ் ஃபால்ஸ் பேக் பெயின் அப்படின்னு. ஸோ ஃபால்ஸ் பேக் பெயினா நீங்க என்ன எக்ஸ்ரே இன்வெஸ்டிகேஷன் எடுத்து பார்த்தாலும் ஒண்ணுமே இருக்காது. ஆனா பேஷண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் ஆஃப் பேக் பெயின். ஸோ அது பிகாஸ் ஆஃப் இந்த பெல்ட்டை வந்து சாரம் கட்டுற மாதிரி கட்டிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதை நீங்க ப்ரிவென்ட் பண்றதுக்கு எல்எஸ் பெல்ட் ரிமூவ் பண்ணிட்டு கரெக்டா உங்க பாடியில் உள்ள நேச்சுரல் மசில் வந்து உங்களோட கோர் மசில் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பதிவை வந்து எல்எஸ் பெல்ட் யூஸ் பண்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.